பேராசை உடைய நபர்கள் யார்? பொதுவா பேராசையை தூண்டுற கிரகம் அப்படின்னு நம்ம ஜாதகத்துல எடுத்தோம்னா ராகு தான். மெயினா அவர் தான் அந்த பேராசையை அதிகமா தூண்டி விடுறது, அதிகப்படியான ஆசைகளை தூண்டி விடுறது ராகு. ஒரு ஜாதகத்துல ராகு உங்களுடைய 2ஆம் இடம் லக்னம் இல்ல லக்னாதிபதி 2ஆம் அதிபதி, சரிங்களா? இல்லைன்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, லக்னம் 2, 5, 9 இங்கெல்லாம் ராகு சம்பந்தப்படுறாரு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு தேவைக்கு அதிகமா ஆசைப்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவாரு. பேராசை அப்படிங்கிறதுக்கு மறு உருவம் ராகு. 1, 5, 9 அந்த அதிபதிகளை ராகு பீடிக்கும் போதோ இல்ல அந்த இடத்துல இருக்கும் போதோ 2ஆம் இடத்துல இருக்கும் போதோ கண்டிப்பா பேராசைங்கிறத ரொம்ப தூண்டி விடுவாரு. அதுவும் இந்த தசாபுத்திகள் வரும்போதெல்லாம் ரொம்பவே அது ரொம்ப தூக்கலா தெரியும். எது சார்ந்த விஷயமாகட்டும் அவங்களுக்கு அதுல திருப்தி அடையவே மாட்டாங்க. மேற்கொண்டு இன்னும் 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 இதுதான் ராகுவோட தூண்டி விட்டு சிதறடிக்க தன்மை ராகுக்கு உண்டு. ஒரு இதை அப்படியே ஊதி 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 பெருசாக்கி அதை அதுக்கப்புறம் பெருசா வெடிக்க வச்சிருந்தாரு. ராகு ஒரு கணிக்க சிக்கலான ஒரு கிரகம். அதாவது ராகுவும் கேதுவும், கேது கூட ஆன்மீக ரீதியா அப்படி இப்படின்னு பேசாம போயிடுவாரு. ஆன்மீக ரீதியா நீங்க போகும்போது உழைச்சி போங்கிற மாதிரி விட்டுருவாரு. ஆனா அந்த ராகுகிட்ட நீங்க தப்பிக்கிறதுங்கிறது போக நாட்டங்களை அதிகப்படுத்தி விடுறது. ஜாதகரை நான் தான் பெரிய ஆளு, செல்ஃப் கான்பிடன்ஸ மறு உருவம் ராகு அதை காமிச்சு ஜாதகரை ஒரு மாய வழியில சிக்க வச்சு இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ்ல நீதான பெரிய ஆளுங்கிற மாதிரி கொண்டு போய் அவரை ஒரு ஸ்விங்கா மேல ஏத்தி கொண்டு இறக்கி விட்டுருவாரு ராகு. பட் இதுல சுவர்களோட தொடர்பு இருக்கும் போது இந்த பலன்கள் எல்லாம் மாறுபடும். சோ உங்கள் ஜாதகத்தில் ராகு வலுத்து இருக்கிறாரா, ஆசைகளை குறைத்துக் கொள்வதில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஒரு ஆசைப்படுறீங்க அப்படின்னா பின்னாடியே ஒரு வம்பு வழக்கோட தான் வருவார் அவரு. ஸோ அதனால பேராசைங்கிற அந்த குணம் ராகு வலுத்து இருக்கு ஒரு ஜாதகத்துல. லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு இல்லை 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல எல்லாம் தொடர்பு வருதுன்னா கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.